I greet you all in the name of our Heavenly Father. Hallelujah. Those who are very happy, say hallelujah, hallelujah, hallelujah. Glory be to God. Glory be to God. Amen. Praise the Lord. I want to read for you 1 John, the letter, not gospel. 1 John chapter 2, 15 and 16. I want to read for you. Do not love the world or the things in the world. If anyone loves the world, the love of the Father is not in him. If anyone loves the world, listen very carefully. If anyone loves the world, the love of the Father, that means our Heavenly Father, is not in him. For all that is in the world, the lust of the flesh, the lust of the eyes, and the pride of life, is not of the Father, but is of the world. See, the lust of the flesh, the lust of the eyes, and the pride of life. Little bit, I want to speak with you. How Bible says like this? Why Saint John wrote, love from God, every time we are saying, God is love. Correct? Yes, God is love. Somebody says love is God. That is not correct. God is love. God, our Heavenly Father, sent his only one begotten Son to save this world people. That is general love. Listen, very important, interesting matter. Three kinds of loves. Number one, general love. General. God loved so much this world people. That is general love. They must come to Jesus Christ and repent, repent in their life to change his children. Ordinary man or ordinary woman became child of God. This is special love. General love, special love. I am a human, normal. I am father to two children, one boy, one girl. I am loving all people. That is general love. But my special love only to my children. You understand? Yes. This is not a sin. General love. Once upon a time, I was studying in 8th standard, 9th, 10th in that days. That friends are still living in my country, town, many places. Some friends came to Jesus Christ. Some not came to Jesus Christ. But friend is a friend. How? They are my classmate. They are my classmate. They don't know about ministry. Many, many people, praise the Lord, brother. Praise the Lord, pastor. Hallelujah, how are you? Like this. Always hearing this word. But that old friends, not calling like that. Not of Paula, Nalargriya. That is not bad. That is not sin. Because they are friends to me. I never getting angry upon them. Now, friend, how are you? How are you, my dear friend? What are you doing? Like that, I am asking.
This is general love. If you have general love, you can speak with gentlest people and tell the gospel. Tell the gospel. Number two, lust love. God is love, okay. Love is purity, word. But day by day, they used this word for the lust thing. That is very important. Lust love. Sight, eyes, the vanity love. You see, full whole world, full of vanity, vanity, vanity. Oh, this is the last days we are living. When that young boy saw that girl, immediately, hey, I love you, I want to marry you. That is vanity love. That is wrong. God hate that. All things perish under the sky. Vanity love is not a permanent. Lust love. The flesh. Flesh making sin. Eyes making sin. This all not from our Heavenly Father. Bible says. Love is very good. God made the love. He sent His begotten Son, Jesus Christ. He crucified on the cross on Calvary Hill for our sins. That is great love put upon us. What is your love? General love or lust love? Avoid, my dear friend, or my dear children. My dear children, my dear friend, run, run from the lust love, run from the lust love. As the man of God in Old Testament, Joseph, run from the lust love. He kept his holiness. Very, very important. So Bible says, do not love this world things. This world love, lust love, sight, eyes, vanity love, not coming from our Heavenly Father or our Savior Jesus Christ or our Holy Ghost. Finally, one great love, that is holy love. Hallelujah, hallelujah, glory be to God. Holy love. Love your enemies. Love those who are hate you. That is greatest in this world. That is God's love. Holy love from God. Lust love from demon spirit or Satan. What is your option? What is your selection? Think about this. God speaking with you. Young, especially youth people, teenage from youth, listen very, very. The lust love lead you up to second death of hellfire. You want hell? You want hellfire? No. Come to Jesus Christ. Christian people also, many, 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 they slave for the lust love. Avoid. Avoid. If you continue this lust love, one day you are entering into the burning hell, second death of hell fire. There is no rest. There is no good things in the hell fire. Bible says, God giving warning to you, come to Jesus Christ. Come to Jesus Christ. He will save you. Let us all close our eyes and pray unto God. I want to pray for you. I want to pray for your holy life. I want to pray for your future life. I want to pray for your eternal. You must enter into the heaven. That is my willing, God's willing also.
I am ready to pray. Those who are watching this, close your eyes and bow down your head. Pray unto God. Get humbleness. Get godliness. Fearing to the God. Asaraka bana duriki nigarabunia. Hindaraka ubashirika bala dagarigandaribia. Lord Heavenly Father, especially I want to pray for the youth, teenage people. Oh, you spoke that to that people. I believe, my dear children, do not love the worldly things. Do not love the lust things. Do not slave to the eyesight, vanity sight, vanity life, lust thing, lust life. This leads up to burning hell. You are giving warning to everybody. I pray to the people, those who are watching this program, Lord, bless and make purify today, right now. Today, right now, those who are coming to this message and getting humbleness and pray unto you, you forgive them and make holiness, Lord. General love, okay. Purity and holy love, okay. In your sight, but avoid from the lust love and lust eyesight. You give strength to love you only, Lord. You give strength to love Bible, Word of God. You give strength to enter into the heaven, Heavenly Father, to see our Heavenly Father. As a man of God, I bless everybody, everybody. In the name of Jesus, oh, I bless everybody. Give your strength. Take away all the problem from head to feet. You touch everybody, Lord. Hallelujah, glory be to God. I pray this all prayer verses. In the name of Jesus Christ, I pray, Father. Amen. Amen. God bless you. God bless you. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. மகிழ்ச்சியாய் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா, ஹாலேலூயா, பிரைஸ் தி லார்ட். யோவான் எழுதின சுவிசேஷம் அல்ல, ஒன்று யோவான் லெட்டர், ஒன்று யோவான் 2:15-16. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். எச்சரிப்பின் வார்த்தை. கவனிக்கிறீங்களா? இது எப்படி எப்படி ஒரு யோவான் இப்படி எழுதலாம்? ஏன் இப்படி எழுதினார்? அன்பு தேவனால் உண்டாயிற்று தானே. அன்பு, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அப்படி தானே இருக்குது பைபிளில்? காட் இஸ் லவ், தேவன் அன்பாக இருக்கிறார். அப்போ அன்பு கூறக்கூடாதுன்னு எப்படி இங்கே எழுதலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? வசனத்தை சரியாக படித்து பாருங்கள். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலகத்திலும் என்றால் இங்கே பொதுவாக உலகத்தின் மக்களிடத்தில் அல்ல, உலகத்தை இப்போ பிசாசு ஆக்கிரமித்து வைத்திருக்கிறான் இல்லையா? இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை பாவங்களுக்கும் இச்சைகளுக்கும் அசுத்தங்களுக்கும் எல்லா தீமையான காரியங்களுக்கும் காரணம் பிசாசு. எனவே தேவ பிள்ளைகள் இந்த அன்பு செலுத்துகிற காரியத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அன்பு என்கிற போர்வையிலே பிசாசு இச்சைகளை கொண்டு வந்து அதே வார்த்தை, தேவனால் உண்டாக்கப்பட்ட, தேவனால் படைக்கப்பட்ட அதே அன்பை வைத்து ஏமாற்றும் பொழுது
யாருக்கு வித்தியாசம் தெரியாது. அவங்க நினச்சுன்னு இருப்பாங்க பரலோகத்துக்கு போகிறதா, ஆனால் இல்லை. பாருங்கள், வேதம் சொல்லுகிறது உலகத்திலும், உலகத்தில் உள்ளவைகளிலும் என்றால் உலகத்தில் உள்ள அசுத்தங்களிலும், மாய்மால அன்பிலும், இச்சையான அன்பிலும் நீ இருக்காதே, நீ அவைகளில் அன்பு செலுத்தாதே. அதை தான் நமக்கு ஆண்டவர் எச்சரிக்கிறார். மூன்று வகையான அன்பு நாம் பார்க்கலாம். ஒன்று பொதுவான அன்பு, பொதுவான அன்பு, ஜென்ரல் லவ் அப்படி சொல்லுவாங்க. அங்கே எல்லாரையும் நேசிக்கிற ஒரு அன்பு வெளிப்படுகிறதை பார்க்கலாம். தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இது பொதுவான அன்பு. இந்த அன்பை உணர்ந்து யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து கிட்ட வராங்களோ அதற்கு பிறகு விசேஷித்த அன்பு, அவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார், அவர்கள் மேல் அன்பு செலுத்துகிறார், அது விசேஷித்த அன்பு. இப்போ நான் எல்லாரையுமே நேசிக்கிறேன், ஊரில் இருக்கிற எல்லாரையும் நேசிக்கிறேன், சொந்த பந்தங்கள் எல்லாரையும் கூட நேசிக்கிறேன், அது பொதுவான அன்பு, கரெக்டுங்களா? ஆனால் எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் மேல் வைத்திருக்கிற அன்பு பொதுவான அன்பு அல்ல, அது விசேஷித்த அன்பு. அப்படிதான் ஆண்டவர் பொதுவான அன்பையும் வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். என்கிட்ட வரமாட்டாங்களா, ரட்சிக்கப்பட மாட்டார்களா என்று ஆவலோடு காத்திருக்கிறார், அது பொதுவான அன்பு. அவரிடம் வந்துவிட்ட பிறகு, ரட்சிக்கப்பட்ட பிறகு, அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்ட பிறகு இயேசு கிறிஸ்து அவர்களை அதிகமாய் நேசிக்கிறார், பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாற்றுகிறார். யோசிக்கணும். அப்போ இந்த பொதுவான அன்பு நாம் எல்லாரிடத்திலும் செலுத்தினால்தான் அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். இதில் நம்ம மதிப்பு மரியாதை எதிர்பார்க்க முடியாது. பிரைஸ் தி லார்ட் பிரதர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பாஸ்டர், எப்படி இருக்கிறீங்க, பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா, அப்படி கேட்டு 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 காதில் என் கூட படித்த பழைய நண்பர்கள் ஒரு சிலர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரட்சிக்கப்படாத பழைய நண்பர்கள், நான் 8வகுப்பு 10வகுப்பு 9வகுப்பு இந்த படிக்கிற அந்த காலகட்டத்தில் அந்த நண்பர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. நம்ம செய்கிற ஊழியத்தினுடைய அருமை அவர்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தா, டேய் பவுல என்னடா எப்படி இருக்கிற, அப்படி தான் பேசுவாங்க. எனக்கு கோபம் வராது. ஏன் தெரியுமா, அவர்கள் நண்பர்கள். நான் யாரு, நான் இயேசு கிறிஸ்துக்கு ஊழியம் செய்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் என்ன டே வாடா போடான்னு பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது. அவர்கள் நண்பர்கள். அப்போ நான் என்ன ஃப்ரெண்டு எப்படி இருக்கிறாய், எப்படி இருக்குது ஃபேமிலி லைஃபு, அப்படி கேட்பேன். டே போட்டு பேச மாட்டேன். அவங்க அந்த அன்பில் பேசுவாங்க, நம்ம அந்த மதிப்பில் மதிப்பாக பேசுகிறோம். இது பொதுவான அன்பு, இது பாவம் இல்லை. இரண்டாவது ஒரு அன்பு இச்சை அன்பு, த லஸ்ட் லவ் என்று சொல்லுவார்கள், இச்சையை உண்டாக்குற. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அன்பு என்ற போர்வையில் இச்சையை உண்டாக்கி அதுக்காக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி கர்த்தர் தான் இதை வாய்க்க பண்ணார், நமக்குள்ள அன்பை உண்டாக்கியிருக்கிறார், ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் அப்படின்லாம் சொல்லி அது இப்போ நாளடைவில் லஸ்ட் லவ் அசுத்தமாக மாறிடும். டீன்ஏஜ் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் முக்கியமாக இதில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கும். ஃபேமிலி கூட சரி, ஹஸ்பண்ட்ஸ் ஆல்சோ, அதாவது புருஷர்கள் கூட, மனைவி ஸ்தானத்தில் இருக்கிற அன்பு சகோதரிகள் கூட சரி, திருமணம் ஆகாதவர்களை விட திருமணமான தம்பதியர் தான் ட்ராக் மாறி லஸ்ட் லவ்வில் விழுந்து எத்தனையோ குழப்பங்கள். எனக்கு மனைவியும் காதலியும் ஒருத்தி தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? என் மனைவி தான் என் காதலி சொல்ல முடியுமா? காதல் என்பது எதை கெட்ட வார்த்தை என்று நினைக்காதீர்கள், காதல் என்பது ஒரு புனிதமான வார்த்தை, தட் இஸ் லவ். காதலுடன் துய்ய தூதர் தோழும் செய்ய பாதம் ஒன்றே வேண்டும்,
இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உம் பாதம் ஒன்றே வேண்டும். கீர்த்தனையில் அப்போ காதலுடன் தூய தூத தொழும் செய்ய, அன்போடு தூதர்கள் போற்றி பணிந்து வணங்குகிற ஆராதிக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவின் மலரடிகள் அந்த பாதங்கள் தான் எனக்கு வேண்டும் என்று பக்தன் பாடுகிறார். எனவே காதல் என்பது புனிதமான வார்த்தை, பக்தியான நல்ல வார்த்தை. அதற்கு தப்பான காரியங்களை நடத்தினவர்கள் அந்த வார்த்தையை அதில் சேர்த்துட்டாங்க. நாளடைவில் அந்த புனிதமான காதல் என்ற வார்த்தை காந்தலாக மாறிப்போனது. வேறு ஒன்றும் இல்லை, காந்தல் காந்தல், கடைசியில் கை ஏந்தல் கை ஏந்தல் அப்படி ஆகிப்போச்சு. You never give up your soul for the vanity life, lust love. உன் ஆத்துமாவை இச்சையான அன்புக்கு இடம் கொடுக்காதே, மாயையான அன்புக்கு இடம் கொடுக்காதே. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே யோவான் மூலமாக எச்சரிக்கிறார். அப்படியாப்பட்ட அன்பு உனக்கு தேவையில்லை மகனே மகளே, பரிதாபப்படாதே. அந்த காரியங்களை குறித்து நீ பரிதாபப்படாதே. பொதுவான அன்பு, உன் குடும்ப அன்பு. யூ நெவர் கிவ் அப் யுவர் சோல் ஃபார் த சின் லவ், பாவ அன்பு. பாவம் அதுக்கு ஒரு அன்பு, அது பிசாசினால் உண்டானது. பாருங்கள், அன்பு என்கிற அந்த பரிசுத்தமான நல்ல வார்த்தையை வைத்தே சாத்தான் விசுவாசிகளை, கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏன் ஊழியக்காரர்களை கூட ஏமாற்றி வைத்திருக்கிறான். ஒரு லிமிட் இருக்குது, அன்பு அன்பாகவே இருக்கட்டும், ஓவராக போகக்கூடாது. நீங்கள் அதிக அதிகமாய் அளவு கடந்து மனவிட்டு ஓவராக நேசிக்கக்கூடிய ஒரே ஒரு நபராக யார் இருக்க வேண்டும், எனக்காக ஜீவனையே கொடுத்து என்னை ரட்சித்த என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அதற்கு பாத்திரர். அவரை நீ உயிருக்குயிராக நேசித்துப்பார், அவரை அளவு கடந்து நேசித்துப்பார். அது பாவமே அல்ல. இஃப் யூ லவ் மோர் அண்ட் மோர் த ஹியூமன், மெனி ப்ராப்ளம் வில் கம். இஃப் யூ லவ் ஜீசஸ் கிரைஸ்ட் மோர் அண்ட் மோர், ஆல் ப்ராப்ளம் வில் சால்வ் சால்வ் சால்வ். ஹூம் யூ லவ், நீ யாரை அதிகமாய் நேசிக்கிறாய்? பரிசுத்த அன்பு முதலாவது பொதுவான அன்பு, ரெண்டாவது இச்சாரோக இச்சைகள். இந்த உலகம் ஃபுல்லாக இச்சை அசுத்தம், அந்த அன்பு நமக்கு வேண்டாம், அதை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். மூன்றாவது அன்பு தான் பரிசுத்தமான அன்பு, த ஹோலி லவ். ஹோலி லைஃப் இஸ் ஜாலி லைஃப் என்று பக்தர்கள் சொல்லுவார்கள். இந்த பரிசுத்த அன்பு நம்மக்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ வளருதோ அவ்வளோவும் நம்ம கரெக்டாக இருக்கும். அப்போ தான் சத்துருக்களை கூட நேசிக்கிறதுன்னு அர்த்தம். உன்னை யார் வெறுக்கிறார்களோ அருவறுக்கிறார்களோ அவர்களை கூட நீ நேசிக்க முடியும். இரத்த சாட்சியாய் மறிப்பதற்கு ஏன் நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் கர்த்தருடைய பிள்ளைகள் மனப்பூர்வமாய் சம்மதித்து இரத்த சாட்சியாய் மறித்து ஆண்டவரிடத்தில் போய் சேர்கிறார்கள் தெரியுமா? அந்த கொலை செய்ய வந்தவனையும் கர்த்தருடைய பிள்ளை அல்லது அந்த மகள் நேசிக்கிறார். அப்போதான் அவர் இரத்த சாட்சியாக மறிக்கிறதுக்கு விட்டு கொடுக்க ஒப்பு கொடுக்க முடியும். இல்லைன்னா சாகவே போகிறோம் நம்ம, இவங்கிட்ட ஒரு போராட்டம் பண்ணிடலான்னு அடி ஏதாவது பண்ணி கடைசிலாமல் சாகடிக்கிட்டோம் பரவாயில்ல நம்ம வீரதர செயலை காட்டலாம் அப்படின்னு அடிச்சிருக்கலாமே. எல்லா பலனும் சக்தியும் இருந்தும் எத்தனையோ பேர் நல்ல உடம்பில் பலனுள்ளவர்கள் கூட அந்த இரத்த சாட்சி நேரத்தில் அமைதியாய் சந்தோஷமாய் மரிக்கிறார்கள் என்றால், என் நண்பனே, எப்போ நான் போக வேண்டிய பரலோகத்துக்கு போக வேண்டிய என்ன இவ்வளோ சீக்கிரம் என்னை அனுப்பி வைக்கிறாயே, உனக்கு நன்றி. ஆனால் என்றைக்கு இருந்தாலும் உன்னை நான் மோட்சத்தில் பார்க்க விரும்புகிறேன் என்று அவர்கள் ஜெபத்தோடு மரிக்கிறார்கள். இதுதான் தெய்வீக அன்பு. யோசேப்பை போல தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்வதற்கு தன் மேலாடையும் தூக்கி வீசி எறிந்துவிட்டு வெளியே ஓடி வந்த பரிசுத்த அன்பு. இந்த அன்பு தான் உனக்கு பாதுகாப்பு.
இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட இருப்பார். சோதனைகளை ஜெயிக்கணும். சோதனைகளை, பிசாசு கொண்டு வருகிற சோதனைகளை ஜெயிக்கணும். ஆண்டவரால் அனுமதிக்கப்படுகிற சோதனைகளை சகிக்கணும். பாவ காரியங்கள், இச்சைகளை கொடுத்து இயேசு சோதிக்க மாட்டார். அது வேற ட்ராக். உபதிரவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் பிசாசு கொண்டு வந்தாலும் ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் அது வராது. ஆனால் அந்த பாவ காரியம், இச்சையான காரியம், சிற்றின்ப காரியம், குடும்ப வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் துரோகம் செய்கிற காரியம், இதெல்லாம் நான் பிசாசு கிட்டந்த வருது. இதை விட்டு விலகி ஆண்டவருக்கு பிரியமான பரிசுத்த அன்பு இருந்தால் அவர் நம்மை சீரும் சிறப்புமாய் செம்மையாக நடத்துவார். ஜபம் செய்வோம். அருமையான எங்கள் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என்னோடு பேசின அன்பிற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் அனைவரோடும் பேசின அன்பிற்காய் ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள், அதாவது டீன் ஏஜ் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், இவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். குடும்பஸ்தர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த இச்சாரோக அன்பு உங்களுக்கு வேண்டாம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதே. மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் பிசாசினால் உண்டானவைகள் என்று நீர் எச்சரிக்கிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அப்பா இயேசுராஜா, கல்வாரி அன்பே, தம்முடைய பிள்ளைகளை மனதார கர்த்தராக இயேசுவின் நாமத்தில் அந்த செய்தியை கேட்டு பயன்பெறுவதற்காக ஸ்தோத்திரம். விட்டு விலகி கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை, இச்சாரோக அன்பை விட்டு விலகி உம்முடைய பரிசுத்த அன்பிற்குள் ஒவ்வொருவரும் வருவார்களாக, வருவார்களாக. அடிமை உம்முடைய சீடனாக நின்று அன்பு பிள்ளைகளை கர்த்தராக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீர் அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.